ஹலோ ஆல். சண்டே அதுவுமா நம்ம வீட்டில் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுவோம். அது எப்படி என்ஜாய் பண்ணுவோம்? நான்வெஜ்ஜோட என்ஜாய் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் கிரைண்ட் பண்ணி மசாலாஸ் அரைச்சி இவ்வளோ கஷ்டப்படாதீங்க. அதுக்காக தான் எஸ்கியூப்லேருந்து நான் கொண்டு வந்திருக்கேன் சிக்கன் சிந்தாமணி. இந்த ஃப்ளேவர் எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு டிஷ் இது. இதை ஈஸியாக அப்படியே நீங்கள் குக் பண்ணலாம், எந்த ஒரு இதுவும் ஆட் பண்ண வேணாம். இது நோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அதுதாங்க ரொம்ப முக்கியம். பசங்க ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதை மைண்டில் வச்சு தான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்டார் ஹோட்டலில் ரொம்ப ரசித்து சாப்பிட்ற ஒரு சிக்கன் தான் க்ரீன் சில்லி சிக்கன். அது ரொம்ப ஆசமாக இருக்கும். அதே டேஸ்ட்டு நம்ம வீட்டில் வரணும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக நம்ம எஸ்கியூப்லேருந்து கொண்டு வந்துருக்கிறது தான் க்ரீன் சில்லி சிக்கன். சேம் டேஸ்ட் வருங்க, எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லை. நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம், என்ஜாய் பண்ணுங்கள். டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. பாட்டி அந்த காலத்தில் விறகடுப்பில் மண் சட்டியில் ஒரு தண்ணி குழம்பு வைப்பாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த டேஸ்ட்டை வந்து ரீக்ரியேட் பண்ணி அதே மாதிரி நம்ம எல்லோரும் சாப்பிட்ணும் அப்படின்ற அந்த ஒரு யோசனையில் கொண்டு வந்தது தான் எஸ்கியூ ஃபார்ம்ஸ்லேருந்து தண்ணி குழம்பு. இதை கொண்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்டு, இப்போ அவைலபிளாக இருக்குது. டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. தேங்க்யூ.